17 தான் அப்போ இல்லையா? ஆமாங்க மாதாஜி. 17ல பாதி மாதாஜி. பாதி சொல்லிட்டீங்க மாதாஜி. இதெல்லாம் நாங்க படித்தது எழுதியிருக்கோம். எங்கேயோ ஒரு அடையாளம் வச்சிருந்தோம் இல்லையா மாதாஜி? அதெல்லாம் நாங்க நீங்க நடத்த வேண்டியது டேட் போட்டு வச்சிருக்கிறோம். போட்டுதான் மாதாஜி எழுதி வச்சுக்கிறேன் மாதாஜி. 13 ஆமா, இது நாங்கெல்லாம் படிச்சோம். அந்த ஸ்லோகங்களையும் நோட் பண்ணி வச்சேன். இதுதான் படிக்கணும் மாதாஜி, இதுதான் படிக்கணும். அந்த 2 ஸ்லோகம் இருக்கு, அதுதானே அந்த இது தேவா காலா விஷ்ணு காலா மாயாம் அந்த ஸ்லோகம். அதுக்கும் முதல்ல அதுக்கு மேல மாதாஜி இந்த பிகினிங் ஆஃப் கிரியேஷன், இந்த பிகினிங் ஆஃப் கிரியேஷன் இல்லையா? படைப்பின் ஆரம்ப கட்டம் அங்க இருந்து. ஓகே. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனேஷலாக்கய சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा मह्यं ददाति स्वापदान्तिकम्. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेशा गोपिका कान्ता राधकान्ता नमस्तुते. तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पदारोभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. எஸ், அங்கத்து படிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஏதே தேவா காலா விஷ்ணு கால மாயாம் சாலிங்கன நானாத்வாத்வ கிரியாணீச ப்ரோசு பிரஞாலயோ விபும். தேவா உச்சுகு நநாம தேவ பாதாரவிந்தம் பிரபன்ன தாபோ பசமா தபத்ரம் யன் மூலகேதா யதயோ ஞசோரு சம்சார துக்கம் பயிர் உத்ஸ்ரிபந்தி. பௌதீக மூல பொருட்களை ஆளும் தேவர்கள் பகவான் விஷ்ணுவின் சக்தி வாய்ந்த அம்சங்கள் ஆவர். புறசக்தியின் கீழ் செயற்படும் நித்திய காலத்தினால் உருவாக்கப்பட்டுள்ள அவர்கள் பகவானின் பின்ன பகுதிகள் ஆவர். அவர்களிடம் ஒப்படைக்கப்பட்ட பிரபஞ்ச இயக்கத்திற்குரிய பல்வேறு கடமைகளை அவர்களால் நிறைவேற்ற முடியாததால் அவர்கள் பின்வருமாறு பகவானிடம் மனம் கவரும் பிரார்த்தனைகளை செய்தனர். தேவர்கள் கூறினர், எம்பெருமானே, குடையை போன்றுள்ள தங்களுடைய தாமரை பாதங்கள் சரணடைந்த ஆத்மாக்களை எல்லா பௌதீக துன்பங்களிலிருந்தும் காப்பாற்றுகின்றன. அவற்றை புகலிடம் கொண்ட முனிவர்கள் பௌதீக துன்பங்களை எல்லாம் கலைந்து விடுகின்றன. எனவே தங்களுடைய தாமரை பாதங்களுக்கு எங்களுடைய பணிவான வணக்கங்கள். மூலப்பொருட்களின் அதிபதிகளான அந்த தேவர்களின் பிரார்த்தனைகளை கேட்ட பரமபுருஷர் பிறகு அவர்களுக்கும் தமது ஆதரவை காட்டினார். பாகவதம் 3.6.13. இது தாசாம் ஸ்வசக்தீனாம் சதீனாம் அசமேத்ய சக பிரசுப்த லோக தந்திராணாம் நிசாமிய கதிம் ஈஸ்வரக கால சம்ஜாம் நதா தேவிம் பிப்ரக் சக்திம் உருக்ரமக த்ரயோ விம்சதி தத்வானாம் கானம் யுகபத் ஆவிஷத் சோ அனுப்ரவிஷ்டோ பகவான் சேஸ்தா ரூபேன தம் கணம் பின்னம் சம்யோதாம் ஆசூப்தாம் கர்ம பிரபோதயன். இவ்வாறாக மகத் தத்துவத்தை போன்ற பகவானுடைய சக்திகளின் சேர்க்கை இல்லாமல் படைப்பு செயல்களின் முன்னேற்றம் தடைப்பட்டிருப்பதை பகவான் கேள்விப்பட்டார். சர்வசக்தி படைத்த பகவான் பிறகு வெவ்வேறு மூலப்பொருட்களை கொண்டு சேர்க்கும் தமது புறசக்தியான காளி தேவியுடன் ஒரே சமயத்தில் 23 பொருட்களிலும் புகுந்தார். இவ்வாறு பரமபுருஷர் தமது சக்தியின் மூலமாக மூலப்பொருட்களுள் புகுந்த பொழுது உறங்கி எழுந்தவன் மீண்டும் தனது செயலில் ஈடுபடுவது போல் எல்லா ஜீவராசிகளும் வெவ்வேறு செயல்களில் ஈடுபடும்படி புத்துணர்வு அளிக்கப்பட்டனர்.
கிருஷ்ணா புத்தகத்தில் சில பிரபுபாதா ஆத்மாவை மறைக்கும் 5 வகையான அகங்காரங்களை விளக்குகிறார். உடலுக்குள் 5 பிரிவுகளை கொண்ட வாழ்வு நிலைகள் உள்ளன. அவை அன்னமயம், பிராணமயம், மனோமயம், விஞ்ஞானமயம் மற்றும் ஆனந்தமயம் எனப்படுகின்றன. இவை தைத்திரிய உபனிஷத்தின் பிரம்மாண்ட வள்ளியில் விவரிக்கப்பட்டுள்ளன. வாழ்வின் துவக்கத்தில் ஒவ்வொரு ஜீவனும் உணவை பற்றிய உணர்வை மட்டுமே கொண்டுள்ளார். ஒரு குழந்தை அல்லது ஒரு மிருகம் நல்ல உணவை பெறுவதால் மட்டுமே திருப்தி அடைகிறது. திருப்தியாக உண்பதையே லட்சியமாக கொண்டுள்ளன. இந்த உணவு நிலை அன்னமயம் என்று அழைக்கப்படுகிறது. அன்னம் என்றால் உணவு என்று பொருள்படும். இதன் பிறகு உயிர் வாழ வேண்டும் என்ற உணர்வு நிலையில் ஒருவன் வாழ்கிறான். ஒருவனால் தன் வாழ்வை எந்த பாதிப்பும் அல்லது அழிவும் இல்லாமல் தொடர முடியுமானால் தான் மகிழ்ச்சி அடைவதாக அவன் நினைக்கிறான். இந்நிலை உயிர்வாழ் உணர்வு பிராணமயம் என்று அழைக்கப்படுகிறது. இந்நிலைக்கு பிறகு ஒருவன் மனோதளத்தில் இருக்கும் பொழுது அவ்வுணர்வு மனோமயம் என்று அழைக்கப்படுகிறது. பௌதீக நாகரிகமானது முக்கியமாக 3 படிகளில் தான் அமைந்துள்ளது. அன்னமயம், பிராணமயம் மற்றும் மனோமயம். நாகரீகம் அடைந்த மனிதர்களின் முதல் கவலை பொருளாதார முன்னேற்றமாகும். அடுத்த கவலை அழிவை எதிர்த்து தற்காத்துக் கொள்வது. அடுத்ததாக வரும் உணர்வு மனோ தத்துவமாகும். அதாவது வாழ்வின் முக்கியத்துவங்களை பற்றி தத்துவார்த்தமான அணுகுமுறை. இத்தகைய தத்துவார்த்தமான அணுகுமுறையின் படிப்படியான முன்னேற்றத்தினால் ஒருவன் புத்தி கூர்மையுள்ள படித்தரத்தை அடைந்து தன் ஜட உலகம் ஆன்மீக ஆத்மா என்பதை தான் ஜட உடல் அல்ல ஆன்மீக ஆத்மா என்பதை புரிந்து கொள்ள நேர்ந்தால் அவன் விஞ்ஞானமயம் என்ற நிலையில் இருப்பவனாகிறான். பிறகு ஆன்மீக வாழ்வின் பரிணாம வளர்ச்சியின் மூலம் அவன் பரமபுருஷரை அல்லது பரமாத்மாவை அறியும் நிலைக்கு வருகிறான். பிறகு பகவானுடனான தனது உறவை விருத்தி செய்து கொண்டு பக்தி தொண்டில் அவன் ஈடுபடுவானாயின் அந்நிலை கிருஷ்ண உணர்வு ஆனந்தமயம் நிலை என்று அழைக்கப்படுகிறது. ஆனந்தமயம் என்பது அறிவு நித்தியத்தன்மையும் நிறைந்த ஆனந்தமான வாழ்வு ஆகும். ஆனந்தமயோ பியாசா என்று வேதாந்த சூத்திரம் கூறுகிறது. அதாவது பரபிரம்மனும் பரமபுருஷர் அவருக்கு கீழ்பட்ட பிரம்மனும் ஜீவராசிகள் இயல்பாகவே ஆனந்தமயமானவர்கள். ஜீவராசிகள் 4 கீழ்நிலைகளான அன்னமயம், பிராணமயம், மனோமயம் மற்றும் விஞ்ஞானமயம் ஆகிய நிலைகளில் உள்ளவரையிலும் அவர்கள் பௌதீக சூழ்நிலையில் இருப்பவர்களாக கருதப்படுகின்றனர். ஆனால் ஆனந்தமய நிலையை அடைந்தவுடனே ஒருவன் முக்தி அடைந்த ஆத்மாவாக ஆகிவிடுகிறான். இந்த ஆனந்தமய நிலையானது பகவத்கீதையில் பிரம்மபூத நிலை என்று விவரிக்கப்படுகிறது. இந்த நிலையில் கவலையோ ஆசையோ இல்லை என்று அங்கு கூறப்படுகிறது. ஒருவன் எல்லா ஜீவராசிகளிடமும் சமமாக நடந்து கொள்ளும் பொழுது இந்நிலை துவங்குகிறது. பிறகு இது கிருஷ்ண உணர்வு படிக்கு விரிவடைகிறது. இக்கிருஷ்ண உணர்வு நிலையில் ஒருவர் பரமபுருஷருக்கு தொண்டு செய்ய விரும்புகிறார். பக்தி தொண்டில் முன்னேற வேண்டும் என்ற இந்த ஆசை பௌதீக இருப்பில் புலனுகரிலுள்ள ஒருவனது ஆசைக்கு சமமானது அல்ல. அதாவது ஆன்மீக வாழ்வில் ஒருவன் ஆசை இருக்கிறது என்றாலும் அது தூய்மையான ஆசையாகும். நம்முடைய புலன்கள் தூய்மை அடையும் பொழுது அவை அன்னமயம், பிராணமயம், மனோமயம் மற்றும் விஞ்ஞானமயம் ஆகிய எல்லா பௌதீக நிலைகளிலிருந்தும் விடுபட்டு மிக உயர்ந்த நிலையான ஆனந்தமய நிலையில், அதாவது ஆனந்தமான உணர்வு நிலையில் அவை நிலை பெறுகின்றன. மாயாவதி தத்துவவாதிகள் ஆனந்தமய நிலையை பரமனுடன் இரண்டர கலக்கும் நிலை என்று கருதுகின்றனர். அவர்களுக்கு ஆனந்தமயம் என்றால் பரமாத்மாவும் ஜீவாத்மாவும் ஒன்றாக மாறுவதாகும். ஆனால் உண்மையில் ஒருமை என்பது பரமனுடன் இரண்டர கலந்து தனது தனிப்பட்ட வாழ்வை ஒருவன் இழந்து விடுவதை குறிப்பதாகாது. ஆன்மீக இருப்பில் ஓகே மாதாஜி, வாழ்வை ஒருவன் இழந்து விடுவதை குறிப்பதாகாது. மாதாஜி
அந்த இதுவே 4 இந்த லைன் தான் இருக்குது, அதை படிச்சிருக்குமா மாதாஜி? இல்ல இல்ல, இது பின்னாடி இன்னும் பெருசா இருக்கு. சோ அந்த ஒரு பேராகிராஃப் மட்டும் முடியும். இந்த பேராகிராஃப் மாதாஜி அந்த கிருஷ்ண 4 லைன் மட்டும் உணர்வில் இதுல படிக்கணுமா? ஆனந்தமயமாக இருக்கிறது, அது வரைக்கும் முடியும் போல். அதான் சொல்றேன் மாதாஜி, அந்த நான் 4 பேசுறது லைன் தான் அந்த கேக்குதா? பேராவுல இருக்கு. நெட்வொர்க் கொஞ்சம் அப் அண்ட் டவுன் இருக்கு. கேக்குது ஹரே கிருஷ்ணா. மாதாஜி. அதோட படிச்சுட்டேன் மாதாஜி, அதோட படிச்சுட்டேன். ஓகே சார் ஃபைன். கேக்குது மாதாஜி, நல்லாவே கேக்குது மாதாஜி. ஹரே கிருஷ்ணா நீங்க சொல்றது கேக்குது மாதாஜி. ஏதா தேவ கால விஷ்ணு காலா மாயாம் சலிங்கனை நானாவாஸ்வா கிரியானிஷாஹ प्रोचः प्राञ्जलो विभम् देवा ऊचुः नानाम ते देवपादारविन्दम् प्रापन्न तापो समतापत्रम् यन्मूल केतय यथायो अज्ञसोरु संसार दुःखां बहिर् உத்க்ஷிபந்தி. சோ இங்க என்ன இந்த ஸ்லோகங்கள்ல வந்து எடுத்துரைக்கப்படுகிறது என்றால், அதாவது ஒவ்வொரு உறுப்புக்குமே, அதாவது புலன்களுக்கு வந்து கட்டுப்படுத்தக்கூடிய தேவதை என்பது உண்டு. அவை அனைத்துமே இறைவனிடத்திலிருந்து தோன்றிய அந்த அதாவது தேவர்கள் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதாவது ஸ்பெஷல் பவர்ஸ் அவங்களுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அவங்க தான் வந்து இப்போ கண்ணுக்கு வந்து சூரியன் சந்திரன் இல்லையா, அதே மாதிரி காதுக்கு வந்து யாரு சொல்லுங்க, காதுக்கு வந்து அஸ்வினி குமாரர்களா, எனக்கு தெரிஞ்சு அதுதான். ஸோ ஐ திங்க் நம்ம செகண்ட் கேண்டோல இதெல்லாம் நிறைய படிச்சிருக்கோம் நம்ம. ஸோ நீங்க மறுபடியும் வந்து இந்த செகண்ட் கேண்டோ பண்ணும்போது மீண்டும் அதை வாசிப்பீங்க. ஸோ இந்த மாதிரி அவங்க எல்லாருமே வந்து நித்தியமான காலம் எதன் கீழே, இந்த பௌதிக ஆற்றலின் கீழே வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவானால படைக்கப்பட்ட பின்ன பகுதிகள். ஆனாலும் அவர்கள் வந்து வெவ்வேறு செயல்கள் அவங்களுக்கு வந்து பகவான் வந்து பொறுப்புகளா கொடுத்திருக்காரு. ஸோ அண்ட் வேர் அன்ஏபிள் டு பர்ஃபார்ம் தெம், தே ஆஃபர்ட் ஃபேசினேட்டிங் ப்ரேயர்ஸ் டு த லார்ட். ஸோ இது வந்து ஒரு ஐ திங்க் இந்த 5th கேண்டோல வந்து பின்னாடி வரக்கூடிய ஸ்லோகங்கள்ல வரும் இது. ஸோ அப்போ அவங்க வந்து ப்ரேயர்ஸ், ஒவ்வொரு தேவதையுமே வந்து ப்ரேயர்ஸ் பண்ணுவாங்க. ஒரு வருஷத்துல இருக்கக்கூடிய ப்ரேயர்ஸ் வந்து அந்த தேவர்கள் எல்லாமே ப்ரே பண்ணுவாங்க. ஸோ சுப்ரீம் லார்டை பத்தி அது மாதிரி இது ஒன் ஆஃப் த பார்ட். தேவர்கள் வந்து பகவானுக்கு வந்து பக்தி தொண்டு புரியறது. உங்களுடைய தாமரை திருவடிகள் வந்து எங்களுக்கு குடை போன்றது. நாங்கெல்லாம் சரணாகதி அடைந்த ஆத்மாக்கள். எங்களை எப்பொழுதுமே இந்த கடினமான பௌதீக இயற்கையிலிருந்து நீங்க ரட்சித்து கொண்டிருக்கிறீர்கள். சோ மேலும் அனைத்து மாமுனிகள் அனைவருமே தங்களுடைய நிழல்ல தான் தஞ்சம் வந்திருக்கு. மேலையும் 3rd கேண்டோ கரெக்ட். इति तासां स्वशक्तीनां सतीनाम् असमयतया स प्रत्युक्ता लोकतन्त्राणां निशामया गतिम् ईश्वरा काला संज्ञाहं तदा देवीं बिभ्रशक्तिम् उरुक्रमा त्रयोविंशति तत्त्वानां गणं युगापत् आविशत् सो अनुप्रविशितो भगवान् चेष्टारूपेण तं गणं भिन्नां संयोजयाम् आश सुप्तं कर्म प्रबोधयन्. ஸோ இவ்வாறாக பகவான் வந்து பாத்தீங்கன்னாக்கா heard about the suspension of the progressive creative functions. அதாவது இந்த மகத்தத்துவம் வந்து இயங்காத ஒரு நிலையை வந்து அதற்காக எப்பவுமே ஏதோ ஒரு சங்கடம் வரும்போதுதான் தேவர்கள் வந்து பகவான்கிட்ட போய் புருஷ சுத்தம் பாடுவாங்க இல்லையா. சோ அது போல இங்க தேவர்கள் வந்து பகவானுடைய புகழ் ஆரங்களை வந்து சூட்டி கொண்டிருக்கிறார்கள். ஆனா அங்கே அவங்க சங்கடத்துல இருக்கிறதுனால, இதே மாதிரிதான் பூதேவி வந்து சங்கடத்தில் ஆழ்ந்த பொழுது பிரம்மரிடம் சென்றால், பிரம்மர் வந்து சிவபெருமானிடம் சென்றார். சிவபெருமான் என்ன பண்ணாங்க, எல்லா தேவர்களையும் அழைத்து கொண்டு இந்த ஒவ்வொரு அண்டத்துக்குள்ள இருக்கக்கூடிய பார்க்கடல் இல்லையா, ஸ்வேத தீபம் அங்கு சென்று புருஷ சுத்தத்தை பாடினார்கள். அதன் பிறகு ஷீரோத கசாய் விஷ்ணு வந்து தர்ஷனம் கொடுத்து தான் வந்து இந்த பிரபஞ்சத்துல அவதரிப்பேன்,
அந்த துவாபர யுகத்தில் கடைசியில அப்படிங்கறத வந்து சொல்லி கிருஷ்ணராக வந்து பகவான் வந்து அவதரிக்கிறார் இல்லையா. ஸோ அது போல இங்கேயுமே அதாவது எல்லாருமே வந்து ஒரு சங்கடத்துல இருக்கும் பொழுது பகவானை வந்து துதித்து அவருடைய தரிசனத்தை பெற்று தங்களுடைய குறைகளை சொல்லி அவர்கள் வந்து தங்களுடைய அவரிடமிருந்து அதாவது வரங்களை பெறுவார்கள். அதுதான் இங்க நம்ம பாக்குறது. ஸோ த சுப்ரீம் பவர்ஃபுல் லார்ட் தென் டைமண்டலிஸ்டிக் என்டர்ட் இன்டு த இந்த 23 பண்புகள் யாரோட சேர்ந்து காளியோட. காளி தான் வந்து அதாவது மகாமாய் இல்லையா. மகாமாய் வந்து இந்த பௌதிக ஆற்றல். ஸோ அதனால என்ன ஆகுதுனாக்கா இந்த இயற்கை வந்து வெவ்வேறு விதமான அதாவது பதார்த்தங்கள் சொல்ல முடியாது, அதாவது எலிமெண்ட்ஸ்னாக்கா பண்புகள் இல்லையா. இந்த 24 பண்புகள் சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி. thus when the personality of God had entered, அவர் வந்து உட்புகும் பொழுது இந்த பௌதிக இயற்கைக்குள்ள வந்து அனைத்து ஜீவன்களுமே எப்படின்னா துயில் எழுந்தா, அதாவது தூங்கி எழுந்தா எப்படி அவங்க விழித்தெழுவாங்களோ அந்த மாதிரி எழுந்ததாக சொல்லப்படுகிறது. இன் கிருஷ்ணா புக் ரீடிங்ல பாத்தீங்கன்னாக்கா ஸ்ரீல பிரபுபாதர் வந்து 5 விதமான அதாவது நிலைகளை வந்து சொல்றார். அகங்காரத்தை வந்து கவர் பண்ணியிருக்கிறது. இந்த வித்தின் த பாடி தெர் ஆர் 5 டிஃப்ரெண்ட் டிபார்ட்மெண்ட்ஸ் இல்லையா. நம்ம ஆல்ரெடி இது பிரம்ம புச்சம் அப்படின்னு நம்ம 13வது அத்தியாயத்துல வந்து எத்தனாவது ஸ்லோகம், அது 8லேருந்து 12வது அந்த ஸ்லோகம் எனக்கு தெரிஞ்சு அதுதான் பகவத்கீதையில. அன்னமயா, பிராணமயா, மனோன்மயா, மனோன்மயான்றது ஞானமயா. ஓகே, ஞானமயா அண்ட் மனோன்மயா ரெண்டும் ஒண்ணுதான். விஜ்ஞானமயா, ஆனந்தமயா. அன்னமயா வந்து வயிற்றுல அதாவது இருக்கக்கூடிய அக்னி சுரூபமா இருக்கக்கூடிய பகவானை நம்ம அக்னியால அந்த ரூபத்துல வந்து பகவான், ஏன்னா அக்னி மாதிரி இருக்கக்கூடிய அந்த ஒரு நிலையில இருந்துதான் நம்ம உண்ணக்கூடிய உணவுமே ஜீரணமாகுது, இல்லைன்னா ஜீரணமே ஆகாது, டைஜஷன் எடுக்காது. ஸோ பகவானுடைய அந்த நிலையை நாம புரிஞ்சுக்கணும். அதன் பிறகு சுவாசம், பிராணவாயு இல்லையா, அதுதான் வந்து பிராணமயம். அடுத்து ஞானம். ஞானம் என்பது நான் யார் என்பதை உணர்ந்த, நமக்கும் இந்த உடலுக்கு இருக்கக்கூடிய சம்பந்தம் ஆத்யாத்மா, அதை பத்தி தெரிஞ்சுக்கிறது வந்து அதாவது ஞானமயம். சோ இந்த ஞானமயம் இந்த மனதோட சம்பந்தப்பட்டது இல்லையா. இந்த ஞானமயம் வந்து மனதோட சம்பந்தப்படும் பொழுது மனதிற்கு உரித்தான பண்புகள் என்ன சொல்லுங்க, அதாவது ஆலோசிக்கிறது, திங்கிங், ஃபீலிங், வில்லிங் இல்லையா, அந்த ஒரு பாவம். ஸோ ஞானமயம் வந்து விஞ்ஞானமயம் என்பது இந்த தோன்றாத இந்த அருவத்திற்கோட சம்பந்தப்பட்டிருக்கிறது 3 குணங்கள். அதோட இந்த மனசு சம்பந்தப்படும் பொழுது அப்ப நாம் என்ன ஆகுறோம்னாக்கா அந்த குணாதிசயங்களுக்கு ஏற்றவாறு நம்முடைய உணர்தல் என்பது ஏற்படுகிறது இல்லையா. அது விஞ்ஞானம். சோ பகவானை பத்தி எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஒருத்தர் வந்து சத்துவத்துல இருக்கிறவங்க என்ன நினைப்பாங்க, பகவான் வந்து இப்படி ரூபம். ரஜோல இருக்கிறவங்க வந்து அவங்களுடைய நம்பிக்கை என்ன, தேவர்கள் பகவான் எல்லாம் ஒண்ணுதான் இல்லையா. சோ அதே மாதிரி வந்து தமஸ் குணத்துல இருக்கிறவங்க என்ன நினைப்பாங்க, தமஸ் குணத்துல இருக்கிறவங்க வந்து கடவுளே இல்லைன்னு சொல்லக்கூடியவங்களும் நாத்திகவாதிகளும் இருக்காங்க அதுல இல்லையா. சுத்த சத்துவத்துல இருக்கிறவங்க தான் வந்து இறைவன் வேறு, அவரால் படைக்கப்பட்ட தேவர்கள் வேறு, எல்லாம் பிற ஜீவராசிகள் என்பதை அவங்க உணர்வாங்க. சோ இந்த நிலை எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கிறது. எப்பொழுது வந்து ஆனந்தமயம் என்பது ஒருத்தர் இந்த 3 குணங்களுக்கு அப்பாற்பட்ட நிலையில செல்லும் பொழுது மட்டும்தான் ஆனந்தமாக இருக்க முடியும். அப்படின்னா அந்த சமயத்துல பிரம்ம பூதா பிரசன்னாத்மா நா சோஷதி நா காங்ஷதி இல்லையா. சர்வேஷு பூதேஷு மத் பக்தி லபதே பராம் இல்லையா. அதாவது இந்த பிரம்ம பூத நிலையை அடையும் பொழுது இல்லையா, இந்த இயற்கையினுடைய 3 குணங்களை கடந்த நிலையை அடையும் பொழுது அங்கே சுகதுக்கங்கள் என்பது எதுவுமே கிடையாது. எல்லாம் ஒன்று போல பாவிக்கக்கூடிய அந்த மனப்பக்குவம் இருக்கும். அதுதான் நம்ம பார்க்கணும். சோ இங்க இந்த பேராகிராஃப் எல்லாம் அதுதான் எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. ஸோ பிராணமயா வந்து நம்முடைய உணர்வை எடுத்துப்படுது. நம்ம சுவாசமாக இருக்கோம் இல்லையா, அதன் மூலியமா பரமாத்மா இருக்கின்றார் நம்ம கூடன்றதை வந்து தெரிஞ்சுக்கிறது வந்து சுவாசத்தின் மூலியமா, அது பிராணமயா. அடுத்து ஞானமயம் உங்களுக்கு நான் இப்ப சொன்னேன் இல்லையா, ஆன்ம நிலையில இருந்து தெரிஞ்சுக்கிறது. அதோட வந்து மனசு, இங்கே மனது என்ன ரூபத்துலதான் நம்ம அதை பாக்குறோம். மனசு எப்பவுமே வந்து அடங்காதது இல்லையா. சோ அதுவுமே வந்து கட்டுண்ட நிலையில வந்து நாம இந்த ஜீவனையே கட்டுண்ட நிலையில தள்ளக்கூடிய கெப்பாசிட்டி எதுக்கு இருக்கு, மனசுக்கு தான் இருக்கு. சோ அந்த மனசு வந்து
என்ன மாதிரி சுபாவத்துல செயல்படுதுன்னா அதுக்கு வந்து மனசுக்கு வந்து விருப்பம் கொள்ளுதல் இல்லையா, ஒன்றை வந்து சிந்தித்தல், விருப்பம் கொள்ளுதல், அடைந்தே தீரணும்ன்ற ஆசையும் ஏற்படுறது. சோ இந்த பாவங்கள் எல்லாம் வெளிப்படுத்துறது வந்து ஆனந்தம் ஆக்சுவலி. அதே வந்து 3 குணங்களுக்கு சம்பந்தப்பட்ட நிலையில ஆடுறது வந்து இந்த இயற்கை வந்து பகிரங்க சக்தி 3 குணங்களோட இருந்து சம்பந்தப்படுறது. அவ்வாறு நாம் ஆற்றும் பொழுது பகவானுமே வந்து நமக்கு வந்து நாம எந்த குணாதிசயத்தோடு இருக்கிறோமோ அதற்கான நிலையில வந்து நம்மள செயல்படுறதுக்கான அனுமதியுமே வந்து பகவான் வழங்குகிறார். அதனால்தான் அது விஞ்ஞானமயம் என்று சொல்லப்படுவது. ஞானம் எப்பொழுதுமே ஆத்மாவை பற்றி எடுத்துரைக்கும். விஞ்ஞானம் என்பது அந்த பரம்பொருளுக்கும் இந்த ஜீவனுக்கும் இருக்கக்கூடிய சம்பந்தத்தை பற்றி எடுத்துரைக்கும். இங்கே இங்க வந்து ஞானமயம் வந்து மனோன்மயம் என்ற நிலையில சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா அது மனதிற்கு சம்பந்தப்பட்ட நிலையில இருந்து பேசப்படுவதால். சோ ஆனந்தமயம் வந்து இந்த இயற்கை 3 குணங்களுக்கு அப்பாற்பட்ட செயல்படுவதால். ஏதாவது டவுட் இருக்கா? எனி டவுட்ஸ்? புரிஞ்சது மாதாஜி. So அதனால நம்ம வந்து the hankering for advancement in devotional service is not as same as hankering for the sense gratification. 100%. ரொம்ப அழகான வார்த்தை. நம்ம ஒரு புடவை வாங்கணும், ஒரு இடம் வாங்கணும் இல்லையா, இதுக்கெல்லாம் நம்ம என்ன பண்ணுவோம், நமக்கு தூக்கம் கீக்கம் எதுவுமே இல்லை. இப்போ வீட்டுல ஒரு புது டிவி வருதுன்னா பசங்க வந்து நம்ம வீட்டுக்கு புது டிவி வருது அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்போட உட்காந்துருப்பாங்க இல்லையா. சோ அதே நீ வந்து ஒரு புதுசா ஒரு பிரபுபாதர் புக்கு வாங்கி வந்து கொடுக்குற, நீ படின்னா ஓகேப்பா படிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் போவாங்க இல்லையா. அதாவது பௌதீகத்துல இருக்கக்கூடிய அந்த ஏக்கம் ஈடுபாடு வந்து ஆன்மீகத்துல அதே வீரியத்தோட நம்ம செயல்படுறது கிடையாது. அதுதான் இங்க சொல்றாரு. சோ எப்போ நம்ம புலன்கள் தூய்மை அடைகிறதோ அப்பதான் இந்த பௌதிக பந்தங்கள்ல இருந்து நாம வந்து விடுதலை பெற முடியும். அப்ப ஆனந்தமயத்துல இருப்போம். அப்ப அன்னமயாவா இருந்தாலும் பிராணமயாவா இருந்தாலும் இல்லையா, ஞானமயா விஞ்ஞானமயா இது எல்லாமே வந்து பக்குவப்படும். ஆனந்த நிலையில போய் அது குடிக்கொள்ளும். இது படிச்சிட்டீங்கல்ல மாதாஜி? இந்த இது படிக்கலன்னு நினைக்கிறேன். ஓகே சரி, ஜெயந்தி மாதாஜி படிங்க. படிச்சுட்டேன். படிச்சிட்டீங்களா? ஓகே சரி, ஓகே ஃபைன் நான் படிக்கிறேன். சோ மாயாவதர் பிலாசபர் என்ன நினைக்கிறாங்கன்னாக்கா, மாயாவதிகள் அதாவது அருவவாதிகள் வந்து ஆனந்தமயம் என்பது இறைவனோட வந்து இணைந்து விடுவது என்று நினைக்கிறாங்க. இறைவனோட நம்ம இணையவே முடியாது இல்லையா. நாம தனித்தானவர்கள், இறைவன் தனிமை பெற்றவர். அவர் அளவிட முடியாதவர். நாம வந்து அளவா எத்தனை அளவு நம்மளால மெஷர் பண்ண முடியாது, அத்தனை சிறியதானவர்கள் நம்ம. அதுதான் உண்மை. அதனால வந்து பகவானோட வந்து நம்ம இணைந்து விட்டு நம்முடைய சுயத்தை வந்து நம்ம என்றைக்குமே இழக்கிறதும் கிடையாது. அதனால எப்பவுமே இணையவும் முடியாது. ஓகே, அதனால ஆக்சுவலா வந்து ஆனந்தமயம் என்பது ஒருத்தர் வந்து தன்னையே வந்து இறைவனை தொண்டுல வந்து அதாவது தன்னையே வந்து இறைவன் தொண்டுல வந்து நிலைப்படுத்தி கொள்றது. சோ அதுலயே ஆழ்ந்து இருக்கிறது. ஓகே, சோ அததான் மத் பக்திம் லபத்தே பராம் இல்லையா. பிரம்மபூத்தா பிரசன்னாத்மா நா சோஷதி நாகாங்ஷதி சம சர்வேஷு பூதேஷு, அனைத்து உயிர் வாழிகளையுமே ஒன்றாக காணக்கூடிய அந்த பக்குவம் கிடைக்கும் இல்லையா. மத் பக்தி பகவான் மீது பக்தி, அப்ப அவங்களுக்கு நித்தியமாகி விடுகிறது ஆக்சுவலி. So the பிரம்மபூத்த ஆனந்தமய ஸ்டேஜ் இஸ் கம்ப்ளீட் ஒன்லி எப்பனாக்கா பகவானுக்கும் அவருடைய பக்தர்களுக்கும் இடையில இருக்கக்கூடிய அன்பு பரிமாற்றங்கள் இருக்கும் பொழுது. அந்த ஆனந்தமய தலத்துல வந்து ஒருத்தர் நிலை பெறாத பொழுது அவன் எப்பொழுதுமே அவனுடைய சுவாசம் எந்த ஒரு சுவாசத்திற்கு அதாவது ஒப்பிடப்பட்டிருக்குது, துருத்தினுடைய சுவாசத்திற்கு ஒப்பிடப்பட்டிருக்கு இல்லையா. அவனுடைய வாழ்க்கை வந்து மரத்தினுடைய வாழ்நிலைக்கு ஒப்பிடப்பட்டிருக்கு. அவனுடைய வாழ்க்கை நிலை வந்து அதாவது ஒட்டகம், பன்றி, நாய் இல்லையா மற்றும் கழுதை இந்த மாதிரியான விலங்கு இனங்களுடைய வாழ்நிலைக்கு வந்து ஒப்பிடப்பட்டிருக்கு. இந்த பேராகிராஃப் படிக்கல இல்லைங்களா நீங்க? அடுத்தது இது படிக்கல மாதாஜி. இன்னும் படிக்கல மாதாஜி. மாயாவத தத்துவவாதிகள் இன்னும் படிக்கல. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மாயாவாதி தத்துவாதிகள் ஆனந்தமய நிலையை பரமனுடன் இரண்டர கலக்கும் நிலை என்று கருதுகின்றனர். அது முடிச்சிட்டேன் மாதாஜி. அதுக்கு அடுத்து பேராகிராஃப் படி. மாயையின் மறைப்புக்குள் ஜீவன் செல்லும் பரமாத்மா ஜீவனை போல கர்ம பந்தங்களில்
சிக்கிக் கொள்வதில்லை. மாறாக இந்த மறைப்புகளுடன் பரமாத்மாவுக்கு உள்ள தொடர்பானது சந்திரனுக்கு எதன் வழியாக அது காணப்படுகிறதோ அந்த மரக்கிளைகளுக்கு உள்ள தொடர்பு போன்றதாகும். பரமாத்மாவானவர் எப்பொழுதும் அன்னமயம் முதலியவைகளின் ஸ்தூல மற்றும் சூஷம தோற்றங்களுக்கு மேற்பட்டவராவார். சத் அசத பரம். அவர் எல்லா செயல்களுக்கும் அனுமதி அளிக்கும் சாட்சியாக அவருக்கு இடையில் பிரவேசித்தாலும் அவற்றுக்கு மேற்பட்டவராகவே உள்ளார். அது ஒரு விதத்தில் பரமாத்மா சிருஷ்டி பொருள்களுடன் ஒன்றுபட்டவர் ஆவார். ஆனால் அவரது மூல சொரூபத்தில் அவர் 5 கோலங்களில் கடைசியான ஆனந்தமயம் மட்டுமே ஆவார். எனவே தான் அவரை ஸ்ருதிகள் இங்கு எஞ்சியுள்ள சாராம்சம் அவசேஷம் என்று அழைக்கின்றனர். இது நைத்திரி உபனிஷத்திலும் 2.7 பின்வருமாறு விவரிக்கப்படுகிறது. ரசோ வை ஷா பரமபுருஷர் தமது தனிப்பட்ட சாராம்சத்திற்குள் பக்தி தொண்டின் பக்குவமான பரிமாற்றத்தை ரச அனுபவிக்கிறார். மேலும் ரசங்களின் விளையாட்டில் தன்னுணர்வு பெற்ற ஜீவன்கள் பங்கேற்பது பிரிக்க முடியாத ஓர் அம்சமாகும். ரசோ வை ஷா ரசம் ஹி ஏவயம் லப் வானாந்தி பவதிக. அவர் ரசத்தின் உருவமாவார். இந்த ரசத்தை உணரும் ஜீவன் இன்ப வெள்ளம் நிரம்பியவனாகிறான். அல்லது இஸ்லோகத்தில் வேதமூர்த்திகள் பிரார்த்திப்பது போல பரமாத்மா ருதம் எனப்படுகிறார். ருதம் என்றால் சொல்லுக்கு சிறந்த முனிவர்களால் உணரப்படுபவர் என்று ஸ்ரீல விஸ்வநாத சக்கரவர்த்தி இங்கு பொருளுரைக்கிறார். ஸ்ரீல விஸ்வநாத சக்கரவர்த்தியின் கருத்து பின்வருமாறு எல்லா வேத சாஸ்திரங்களிலும் உள்ள கடைச்சொல் சர்வாந்திமா ஸ்ருதி ரசோ வைஷா பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை எல்லையின்றி பெருகும் உன்னத ஆனந்தத்தின் சொரூபம் சர்வ பிரம்மானந்தா என்று குறிப்பிடுகிறது. கோபால தாபனி ஸ்ருதி உத்தர 96 பின்வருமாறு குறிப்பிடுகிறது. யோ லவ் ஜாக்ரத் ஸ்வப்பன ஜுக்திம் ஆதித்ய துர்யாதி தோ கோபாலா. இடைச்சிறுவனான பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் பௌதீக உணர்வுகளான முழிப்பு, கனவு மற்றும் ஆழ்ந்த உறக்கம் ஆகிய நிலைகளுக்கு மட்டுமின்றி 4ஆம் பதியான தூய ஆன்மீக அறிவு நிலைக்கு மேற்பட்டவர் ஆவார். ஆனந்தமய பரமாத்மா ஆதி பகவானாகிய கோவிந்தனின் ஒரு அம்சம் மட்டுமே ஆவார். இதை பகவானே அறிவிக்கிறார். விஷ்டப்யாகம் இதன் ருத்ஸ்தானம் ஏகாம்சேன ஸ்ருதி தோஷ ஜகத். என்னுடைய ஒரு சிறு பின்ன பகுதியால் இப்பிரபஞ்சம் முழுவதிலும் பரவி அதை நான் தாங்குகிறேன். பகவத்கீதையில் 10.42 பரமபுருஷனின் பல்வேறு தனிப்பட்ட ரூபங்களுக்கிடையே கிருஷ்ணர் உயர்ந்தவர் என்று ஸ்ருதிகள் சாதுர்யமாக உறுதிப்படுத்துகின்றன. நாரத முனி பிறகு இதை புரிந்து கொண்டு பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை நமஸ்தஸ்மை பகவரே கிருஷ்ணயாமலா கீர்த்தையே என்று 45வது ஸ்லோகத்தில் வணங்க இருக்கிறார். ஸ்ரீதர சுவாமி பின்வருமாறு பிரார்த்தனை இஸ்லோகத்திற்கான தமது விளக்கத்தை முடித்துக் கொள்கிறார். நரவபு பிரதிபாத்திய யதி துவயி ஸ்ரவண வர்ணனா சம்ஸ்மரண தீபிஹி நரஹரே ந பஜந்தி திருநாம் இதம் திருதீவத் உத்வசிதம் விபலம் ததக. நரிஹரி பெருமாளே, இந்த மனித ரூபத்தை அடைந்தவர்கள் உம்மை பற்றி கேட்பதன் மூலம், உமது புகழை பாடுவதன் மூலம், உம்மை நினைப்பதன் மூலம், வேத பக்தி தொண்டுகளின் மூலம் உம்மை வழிபடவில்லையாயின் துர்த்திகளைப் போல சுவாசித்துக் கொண்டு பயனற்ற வாழ்வை வாழ்ந்தவர் ஆவார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. வெரி நைஸ் ஆக்சுவலி. எவ்வளவு அழகா சொல்றேன். ஹரே கிருஷ்ணா. அதாவது ஜீவன் இந்த மாயையால் மறைக்கப்பட்டு, பரமாத்மா மாயையால் மறைக்கப்பட்டிருக்கிறது வெறும் ஜீவாத்மா தான், பரமாத்மா கிடையாது. ஓகே, பரமாத்மாவுக்கும் நம்முடைய கர்ம பலன்களுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. ஜீவன் தான் சம்பந்தப்படுகிறான். ஏன்னா அவன் இந்த இயற்கையினுடைய 24 பண்புகளால் ஆன உடலை பெற்றவன். பகவான் எப்படிப்பட்டவர்? அனைத்துமே தெய்வீகமான நிலை இல்லையா, ஸ்பிரிச்சுவல் தான். சோ நமக்கு தான் இந்த உடல் பௌதீகம்,
ஆன்மா ஆன்மீகம். ஆனா அவருக்கு உடலும் ஆன்மாவும் வந்து ஆன்மீகம். அதனால அவர் இந்த இந்த பிரபஞ்சத்துல எப்படி வந்தாலும் அவர் வந்து எந்த ஒரு பௌதீகத்தோடுமே அவருக்கு பௌதீக நிலைகள்ல சம்பந்தம் கிடையாது. அவருடைய செயல்பாடுகள் அனைத்துமே வந்து மேன்மையான அந்த ஆன்மீக தன்மையில் தான் குடிக்கொண்டிருக்கும். பார்ப்பதற்கு நமக்கு அது பௌதீகமா தெரியும். ஏன்னா நாம எல்லாம் நம்முடைய நிலையை தான் என்ன பண்ணுவோம், ஆதாரமா வச்சு அடுத்தவங்கள வந்து எடை போடுவோம் இல்லையா? நாம இப்படின்னா நமக்கு மேல இவங்க இப்படியா அப்படின்னு. ஆனா அவருடைய உண்மையான நிலை என்னன்றத அலசி ஆராயக்கூடிய பக்குவம் நமக்கு கிடையாது. பகவான் வந்து மறைக்கப்பட்டிருக்கிறார். The super soul is Sat Asatta Param, always transcendental to the subtle and gross manifestation of Annamaya and so on. Although he enters among them as the sanctioning witness of all activities. இல்லையா? எல்லா செயல்களுக்குமே அவர் வந்து அங்கீகாரம் கொடுக்கக்கூடிய நிலையில் அவர் இருந்தாலும் கூட அவர் வந்து இந்த பௌதீகத்தோட அவர் வந்து சம்பந்தப்படுவது கிடையாது. இந்த பௌதீக உலகத்துல அவர் வந்தாலும் அவர் பௌதீகமான நிலையில கிடையாது அப்படிங்கறத வந்து நாம நல்லா புரிஞ்சுக்கணும். So the super soul is the one sense identical with the manifest products of creation, but in his original ஸ்வரூபா இதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர் வந்து எப்பவுமே தனித்திருக்கிறார். நம்ம நேரடியாக இந்த புறக்கண்களை பார்க்கும்பொழுது அவரும் நமக்கு ஒரு பௌதிகமா நமக்கு தோன்றும். ஆனா அதையும் தாண்டி நாம ஒரு ஆன்மீக நிலையில் வந்து குடிக்கொள்ளும் பொழுது அவருடைய உண்மையான நிலையை உணரக்கூடிய பக்குவம் நமக்கு கிடைக்கும். 5 கோஷங்கள் இப்படிதான் படிச்சோம் நம்ம இல்லையா? இப்ப படிச்சோம் இல்லையா? அன்னமயா, பிராணமயா, விஞ்ஞானமயா, மனோன்மயா, விஞ்ஞானமயா, அடுத்து வந்து ஆனந்தமயா. இப்படி எல்லாத்தையுமே நம்ம ஒவ்வொரு அப்போ நமக்கு இந்த உடல்ல எந்த 5 நிலைகள் நம்ம பாக்குறோம் பகவான இல்லையா? எஸ்பெஷலி எந்த பாமரனுமே உணரக்கூடியது எது? அன்னமயம், பிராணமயம். சோ பகவானின்றி நம்மளால சுவாசிக்க முடியாது. பகவானின்றி நாம் உணர்வை வந்து ஜீரணம் செய்யவும் முடியாது இல்லையா? வித்தின் திஸ் பர்சனல் எசன்ஸ் சுப்ரீம் லார்ட் என்ஜாய்ஸ் ரசா இல்லையா? அவர் இங்க வந்தாலும் கூட அவர் வந்து இந்த ரசங்களோட இல்லையா, வாசல்ய ரசா, மாதுரிய ரசா, இப்படி அந்த ரசங்கள்ல அவர் வந்து தன்னை வந்து எப்பொழுதுமே ஆட்சி கொள்கிறார். அதில் ஆனந்தம் பெறுகிறார். ரசோ வைஹா ரசம் ஹே ஏவாயம் லப்தவானந்தி பவந்தி. அவர் இந்த ரசங்களிலேயே அதாவது வேரூன்று கிடப்பவர் பகவான். இந்த ஜீவன்கள் எல்லாம் இந்த ரசத்தை வந்து அதாவது இந்த ஜீவா ஹூ ரியலைசஸ் திஸ் ரசா பிகம் ஃபுல்லி ஏகஸ்டிக், பரமானந்த நிலையில இருப்பாங்க. சோ அப்படி இந்த ரூபம் கொண்ட வேதமூர்த்திகள் என்னெல்லாம் புகழாரம் சூட்டுகிறார்கள் என்றால், அதாவது ரதம் என்று சொல்றாங்க. அதாவது பகவானை வந்து அவர்கள் ரதம் என்று சொல்கிறார்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, சோ பகவானை வந்து இந்த பக்தர்கள், தூய பக்தர்களால உணரக்கூடிய நிலையில இருக்கிறது தான் வந்து ரதம் என்று சொல்லப்படுவது. அப்ப சுலபமா நம்ம வந்து நார்மலான விஷயம் மூலியமா நம்ம பகவானை தெரிஞ்சுக்க முடியாது. அவரை புரிந்து கொள்வதற்கு என்ன குவாலிபிகேஷனோ அதை அடைந்தாதான் நாம புரிஞ்சுக்க முடியும். ஓகே, சோ சுத்த சத்துவ நிலை அடையும் பொழுது பகவானை புரிஞ்சுக்க முடியும். ரஜோ தமஸ் எல்லாம் நம்ம பகவானை கண்டிப்பா புரிஞ்சுக்க முடியாது. அதாவது உள்ளது உள்ளபடி. மேலும் ஸ்ரீ சக்கரவர்த்தி தாகூருடைய அவருடைய கருத்துப்படி, so the last word of all authoritative scriptures, அதாவது வேதாந்தஸ், சர்வாந்திமா ஸ்ருதி, சர்வ அந்திமா ஸ்ருதி, அதாவது கடைசி, அனைத்திலுமே கடைசியான ஒரு வார்த்தை. அதாவது ஸ்ருதினா மந்திரம். என்ன என்றால் ஆர்பிசம், ரசோவைசா, அதாவது கிருஷ்ணா இஸ் இன்ஃபினிட்டிவ்லி எக்ஸ்பாண்டிங் எம்பாடிமெண்ட் ஆஃப் டிவைன் பிளஷர். சர்வ பிரஹத்மானந்தா அப்படின்னா என்ன அர்த்தம்னா, பகவான் வந்து அளவிட முடியாத விரிவங்கங்களை கொண்ட தெய்வீக ஆனந்தம் என்பது இந்த இடத்துல அவங்களுடைய உணர்த்தல். கோபால தாப்பனில வந்து சொல்லப்படுறது என்னன்னாக்கா, யை அசௌ ஜக்ரத் ஸ்வப்ன சுசுப்திம் அதித்யா துர்யாதிதோ கோபாலக. அதாவது கிருஷ்ணர், அதாவது த கவர்ட், அதாவது ஒரு மாடுமேய்க்கும் சிறுவனாக இருந்து இந்த பௌதிக உலகத்துல வந்து என்ன பண்ணார்? நாட் ஓன்லி த மெட்டீரியல் கான்சியஸ்னஸ் ஆஃப் வேக்ஃபுல்னஸ், ட்ரீம்ஸ், டீப் ஸ்லீப், பட் ஆல்சோ த ஃபோர்த் ரிலம். அதாவது நம்ம எல்லாருமே 1 டைமென்ஷன், 2 டைமென்ஷன், 3 டைமென்ஷன், 3 டைமென்ஷன் பார்த்திருப்போம். ஆனா அது 4வது டைமென்ஷன்ல இருக்கிறது யாரு? இந்த பரம்பொருள் தான். அதுதான் பக்தி. அதாவது நம்ம இந்த இடத்துல விழிப்புணர்வு இருக்கு. நம்ம 3 நிலைகள். ஒண்ணு, நம்ம முழிச்சுட்டே இருக்கோம் நம்ம இல்லையா? முழிச்சுட்டு நேரடியா இருக்கிறதெல்லாம் பார்க்கக்கூடியது என்னது?
அதாவது பிரத்யக்ஷ பிரமாணம் இல்லையா? கனவுல போயிட்டு நம்ம என்ன பண்ணுவோம்? சிலதை வந்து பார்ப்போம். அப்புறம் கனவு கலைந்து எழுவோம் இல்லையா? அடுத்து ஆழ்ந்த உறக்கம் இல்லையா? இதுவுமே நம்ம செய்யறோம். ஆனா இன்னொரு டைமென்ஷன் என்னன்னாக்கா, எப்பொழுதுமே இறை உணர்வுல வந்து அதாவது இறை உணர்வு நிமித்தமான செயல்கள்ல நம்மள வந்து ஈடுபடுத்திக் கொள்றது. அப்ப நாம் இறைவனை பற்றி புரிந்து கொள்றதுக்கான மார்க்கம் நமக்கு கிடைக்கும். So the Anandamaya super soul is simply an aspect of the primal Lord Govinda இல்லையா? சோ இந்த முதன்மை கடவுளான கோவிந்தருடைய ஒரு அம்சம் அப்படிங்கிறது வந்து சொல்லப்பட்டிருக்கு. விஷ்டாபியம், அது எவ்வாறு சொல்றாங்க? விஷ்டாபியாம் ஹிதம் கிருஷ்ணம் ஏகாம்சன சிதோ ஜகத். அதாவது இதுமே வருது நம்ம பகவத்கீதையில. அதாவது விபூதி யோகத்துல எல்லாமே நான் இந்தந்த பொருட்கள் இவ்வாறு இருக்கின்றேன் என்று சொல்வார் இல்லையா? அர்ஜுன், அதாவது பாண்டவர்களில் நான் அர்ஜுனர் இல்லையா? இப்படிலாம் ஒன்னொன்னா சொல்லிட்டே வருவார். அப்புறம் கடைசியில சொல்வார், இது என்ன இருக்கு, நீ பாக்குறதே ஒரு சிறு துரும்பு, ஒரு சிறு பொறி போன்றதுதான் நீ தெரிஞ்சுக்கின்றது. சோ என்னுடைய இது வந்து அளவிட முடியாதது அப்படின்னு சொல்லிட்டு பகவான் சொல்வார். வித் சிங்கிள் பிராக்மெண்ட் ஆஃப் மை செல்ஃப் இல்லையா? அவருடைய சிறு இருக்கு அணு போல இருக்கக்கூடிய அந்த அளவுக்கு இந்த பிரபஞ்சம் முழுதுமே நான் வியாபித்திருக்கின்றேன் அப்படின்னு சொல்றார். அதனால நான் இல்லாத இடம் எதுவுமே கிடையாது அப்படிங்கிறதுமே பகவான் இந்த இடத்துல எடுத்துரைக்கிறார். ஸ்ருதி மந்திரங்கள் என்ன சொல்றதுனாக்கா, வெவ்வேறு பகவானுடைய வெவ்வேறு ரூபங்கள் வந்து இருந்தாலுமே கிருஷ்ணர் தான் அதுல வந்து சுப்ரீம் அப்படிங்கிறதுமே சொல்றார். சோ இவ்வாறு உணர்ந்த பிறகு நாரத மகரிஷி அவர் என்ன செய்தார்? பகவானுடைய திருவடிகளை சேவிச்சுண்டு, மேலும் சேவிச்சுட்டு நமஸ்தஸ்மை பகவதே கிருஷ்ணாயாமல கிரியதே, even though he is standing in front of Lord Narayana Rishi. சோ இப்போ ஸ்ரீதர் சுவாமி அவருடைய கடைசி வியாக்கியானம் இந்த அத்தியாயத்துல இந்த ஸ்லோகத்துல என்னன்னா, நர வாப்புஹு பிரதிபாத்யாயதி த்வயி ஸ்ரவணா வர்ணான சம்ஸ்மரணாதிபிஹி நராஹரே நா பஜந்தி நృணாம் இதம் திருதிவாத் உஜ்வஷ்டிதம் விபஹலம் ததோ. சோ இப்போ நரஹரி, அதாவது நரசிம்மதேவர் இல்லையா? அவங்களுக்கு வந்து அவருக்கு வந்து புகழாரங்க சூட்டப்படுகிறது. யாரெல்லாம் வந்து மனித ரூபத்தை வந்து எடுத்து இல்லையா அதை நல் முறையில் பயன்படுத்தி கொள்ளவை, யூஸ்லெஸ்லி, அதாவது வேஸ்டான காரியத்துக்கெல்லாம் உபயோகப்படுத்தி அவங்க எல்லாமே வெறுமனே இந்த துருத்தி எவ்வாறு சுவாசிக்கிறதோ அது போல அவங்க சுவாசிக்கின்றவர்கள் என்று சொல்லப்பட்டது. மேலும் அது எதனாலன்னா பகவானை அவங்க சேவிக்காததுனால இல்லையா? ஃபெயில் டு வர்ஷிப், பகவானுடைய புகழாரங்களை வந்து பற்றி சொல்லாமல் இருப்பதனால, மேலும் அவர் நிறைவு கூறாமல் இருப்பதனால, மேலும் வேறு பல்வேறு தெய்வீக வந்து தெய்வீகமா இருக்கக்கூடிய, அதாவது டிவோஷனல் பிராக்டிசஸ் இல்லையா? நம்ம மங்களாரத்தி பாக்குறோம், என்ன எதுவா இருந்தாலும் ஒரு பகவானுக்கு புஷ்பத்தை தொடுக்கிறது, எனிதிங், ஈவன் பாத்திரங்கள் தேய்க்கிறது, இல்ல வந்து ஏதாவது பூஜைக்கான அந்த இது நைவேத்தியம் பண்றது, இது எல்லாமே ஸோ எவ்ரிதிங் நம்மள வந்து எப்பவுமே தூய்மைப்படுத்தும். அதனால நம்ம எப்பவுமே சேவையில இருந்துட்டே இருக்கணும். எவ்வளவு பேசிருக்கோம். படிப்போம், முடிஞ்சா முடிக்கலாம், இல்லைன்னா அடுத்த கிளாஸ் முடிச்சுக்கலாம். ஓகே மாதாஜி, நான் படிக்கிறேன் மாதாஜி. படிக்கலாம். உதரம் உபாசதே யே ரிஷி வர்த்மாசு கிருபாத்ருஷாஹ பரிஷரா பத்ததிம் ஹ்ருதயம் ஆருணயா தஹரம் தத உதாகாத் அனந்தத்வ தாமா ஸ்ருதி பரமம் பரமம் புனர்யிஹா யத் சமேத்யானா பதந்தி கிருதாந்தே முகே. மாதாஜி, இது பெரிய டிரான்ஸ்லேஷன், பெரிய பதமா இருக்கு மாதாஜி. நீங்க டிரான்ஸ்லேஷன் படி.
படிக்கிறேன் மேம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மொழிபெயர்ப்பு. சிறந்த முனிவர்களால் நியமிக்கப்பட்ட வழிமுறைகளை பின்பற்றுபவர்களுக்கிடையில் நன்கு பக்குவமடைய பார்வையை உடையவர்கள் பரமபுருஷரை வயிற்று பகுதியில் உள்ளவராக பாவித்து வழிபடுகின்றனர். அதே சமயம் ஆருணிகளோ எதிலிருந்து பிராண வழிகளெல்லாம் வெளிப்படுகின்றனவோ அந்த சூட்சும மையமாக உள்ள இதயத்தில் பகவான் இருப்பதாக பாவித்து அவரை வழிபடுகின்றன. எல்லையற்ற பகவானே, இத்தகைய உபாசகர்கள் அங்கிருந்து தங்களுடைய உணர்வை மேல் நோக்கி தலை உச்சிக்கு உயர்த்துகின்றனர். அங்கு அவர்களால் உம்மை நேரடியாக தரிசிக்க முடியும். பிறகு தலையுச்சிலிருந்து பரம இலக்கை நோக்கி செல்லும் அவர்கள் எங்கு சென்ற பின் மீண்டும் இவ்வுலகில் மரண வாயுக்குள் விழுவதில்லையோ அந்த இடத்தை அடைகின்றனர். பொருளுரை. தியான யோகத்தை போதிக்கும் கருவிகள் ஸ்ருதிகள் இங்கு பரமபுருஷரை போற்றுகின்றன. பல்வேறு யோக முறைகள் பெரும்பாலும் படிப்படியாக முன்னேறுபவையும் இடையூறுகளுக்கான வாய்ப்புகள் நிறைந்தவையும் ஆகும். ஆயினும் உண்மையான யோக முறைகள் அனைத்தும் இதய பிரதேசத்தை தமது முக்கிய வாசஸ்தலமாக கொண்டு ஜீவாத்மாவுடனுள்ள பரமாத்மாவை தியானிப்பதை நோக்கொண்டுள்ளன. இதயவாசியான இந்த பரமாத்மாவின் தோற்றம் மிகவும் சூட்சுமமானதும் உணர்வதற்கு மிகவும் கடினமானதும் ஆகும். இவ்வாறாக மிகவும் முன்னேறிய யோகிகளால் மட்டுமே அங்கு அவரை உணர்ந்து அறிய முடியும். பக்குவமற்ற தியானிகள் உயிர் சக்தியின் கீழ் மையங்களான மூலாதார சக்கரம், முதுகெலும்பின் அடிப்பகுதி, சுவாதிஷ்டான சக்கரம் அதாவது நாவி பிரதேசம் அல்லது மணிப்பூர சக்கரம் அதாவது பகுதி ஆகியவற்றில் ஏதேனும் ஒன்றிலுள்ள பரமாத்மாவின் இரண்டாம் பட்சமான இருப்பின் மீது மனதை குவிக்க பழகுகின்றனர். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் மணிப்பூர சக்கரத்தில் உள்ள தமது பரமாத்மா அம்சத்தை பின்வருமாறு குறிப்பிடுகிறார். அகம் வைஸ்வானாரோ பூத்வா பிராணினாம் தேகம் ஆஸ்திதக பிராணாபான சமாயுக்த பசாமி அன்னம் சதுர்விதம். நான் எல்லா ஜீவராசிகளின் உடல்களிலும் உள்ள செரிக்கச் செய்யும் நெருப்பாவேன். உச்சுவாசம் மற்றும் வெளிச்சுவாசம் எனும் உயிர் மூச்சுடன் சேர்ந்து 4 விதமான பொருட்களை செரிக்கச் செய்பவன் நானே. பகவத்கீதை 15.14 பகவான் வைஸ்வானரர் ஜீரணத்தை நிர்வகிக்கிறார். மேலும் பொதுவாக அவர் மிருகங்களுக்கும் மனிதர்களுக்கும் மற்றும் தேவர்களுக்கும் நடமாடும் சக்தியையும் அளிக்கிறார். இச்லோகத்தை பேசும் ஸ்ருதிகளின் தீர்ப்புப்படி பகவானின் இந்த ரூபத்தை மட்டுமே தியானிப்பவர்கள் குறைந்த அறிவுடையவர்கள் ஆவர். பூர்வதிர்ஷ அதாவது புழுதியால் மறைக்கப்பட்ட கண்களை உடையவர்கள் என்பது இதன் நேர்பொருளாகும். மற்றொரு புறம் ஆருணிகள் எனப்படும் முன்னேற்றமடைந்த யோகிகள் ஜீவாத்மாக்களின் இதயவாசியாக உள்ள பரமாத்மாவை வழிபடுகின்றனர். இந்த பரமாத்மா ஜீவன்களுக்கு அறிவு சக்தியை அளித்து எல்லா வகையான அனுபவபூர்வமான புத்தியையும் அவனுக்குள் எழுப்புகிறார். எப்படி இந்த ஸ்தூல இதயம் இரத்த ஓட்டத்தின் மையமாக உள்ளதோ அப்படியே சூட்சுமமான இதய சக்கரம் அநேக பிராண நாடிகளை சந்திக்கும் இடமாகும். ரூபடிகள் எனப்படும் இப்பிராண குழாய்கள் உடலின் எல்லா பகுதிகளிலும் பரவி ஓடுகின்றன. இந்த ஓட்டப்பாதைகள் அதாவது நாடிகள் போதுமான அளவுக்கு தூய்மை அடையும் பொழுது ஆருணி யோகிகளால் இதய பிரதேசத்தை விட்டு மூளையின் உச்சியில் உள்ள சக்கரத்திற்கு மேல் நோக்கி செல்ல முடியும். பிரம்மரந்தரம் எனப்படும் இச்சக்கரத்தின் வாயிலாக தங்கள் உடல்களை விடும் யோகிகள் நேராக பகவானின் ராஜ்யத்திற்கு செல்கின்றனர். அங்கிருந்து திரும்பி வந்து மீண்டும் அவர்கள் பிறவி எடுப்பதற்கு ஒருபோதும் அவசியமில்லை. இவ்வாறாக நிச்சயமற்ற தியான முறை கூட முறையாக பின்பற்றப்படுமா
பின்பற்றப்படுமானால் தூய பக்தி எனும் பழக்கத்தை அது அளிக்கக்கூடும். ஸ்ரீல விஸ்வநாத சக்கரவர்த்தி இச்லோகத்தின் வார்த்தைகளை பிரதிபலிக்கும் சில ஸ்ருதி மந்திரங்களை இங்கு மேற்கோள் காட்டுகிறார். உதரம் பிரம்மேதி ஷார்கராகா உபாசதே ஹிருதயம் பிரம்மேதி ஆருணையோ பிரம்ம கைவதா இத ஊர்த்தவம் து ஏவோத சர்வ தச்சிரோ ஷயத்தே. மயங்கிய பார்வையுடையவர்கள் பிரம்மனை வயிற்றுடன் அடையாளப்படுத்துகின்றனர். ஆனால் ஆருணிகளோ பிரம்மனை இதயத்தில் வழிபடுகின்றனர். உண்மையான பிரம்மன் உணர்வு பெற்றுள்ள ஒருவன் இதயத்திலிருந்து மேல் நோக்கி பிரயாணம் செய்து தலையுச்சியில் பிரசன்னமாகியுள்ள பகவானை தஞ்சமடைகிறான். சதம் தைகா ச ஹிருதயச நாட்டிய தாசாம் மூர்த்தானர் ஆபி நிஹ்ருஸ்தகா தயோர்த்தம் ஆயன் அமிர்தத்துவம் ஏவி விஸ்வா அனா உத் அரமணே பவந்தி. இதயத்திலிருந்து 101 சூட்சமமான பிராண நாடிகள் வெளியாகின்றன. இவற்றுள் ஒன்றான சுஷுஷ்ம நாடி தலை உச்சி வரை செல்கிறது. இந்த நாடியை கடந்து மேலே சென்றவன் மரணத்தை கடந்தவனாகிறான். மற்ற நாடிகள் வெவ்வேறு வகையான மறுபிறவிகளை நோக்கி எல்லா திசைகளிலும் ஓடுகின்றன. இது சாந்தோக்கிய உபனிஷத்தும் 8.6 கூறப்படுகிறது. உள்ளுரையும் பரமாத்மாவை பற்றி உபனிஷதங்கள் திரும்ப திரும்ப குறிப்பிடுகின்றன. ஸ்ரீ ஸ்வேதவாஸ்வா உபனிஷத்தம் 3.12.13 அவரை பின்வருமாறு விவரிக்கிறது. மகான் பிரபூர்வை புருஷ சத்வஸ்யைஷ பிரவர்த்தக சுநிர்மலாம் இமாம் பிராப்திம் ஈசானோ ஜோதிர் அவ்யயக அங்குஷ்ட மாத்திர புருஷோ அந்த ஆத்மா சதா ஜனானாம் ஹிருதயே சன்னிவிஷ்டக ஹிருதா மனிஷா மனுஷா பிக்லுப்தோ ஏதத் விதுர் அமிர்தாஸ்தே பவந்தி. பிரபஞ்சத்தின் விஸ்தரிப்பை ஆரம்பித்து வைப்பதற்காக முழுமுதற் கடவுள் புருஷராகிறார். முற்றிலும் தூய இலக்கான இவரையே யோகிகள் அடைய பிரயத்தனம் செய்கின்றனர். மேலும் இவர் பிரகாசமானவரும் அழிவற்ற பரம ஈஸ்வருமாரும் ஆவார். பெருவிரல் அளவுள்ள இப்புருஷர் பரமாத்மாவாக அனைத்து ஜீவராசிகளின் இதயங்களிலும் இருக்கிறார். அறிவை சரியாக உபயோகிப்பதால் இதயத்தில் உள்ள அவரை ஒருவரால் உணர முடியும். இந்த வழிமுறையை கற்றுக்கொள்பவர்கள் சாகா வரத்தை பெறுவர். முடிவாக ஸ்ரீல ஸ்ரீதர சுவாமி பின்வருமாறு பிரார்த்திக்கிறார். உதராதிஷு ய பும்சாம் சிந்தித்தோ முனி வர்த்தமம் அபிஹி ஹந்தி மிருத்யு பயம் தேவோ ஹிருத் கதம் தம் உபாஸ்மகே. இதயத்தில் ஒரேவரான பரம புருஷரை நாம் வழிபடுவோம். சிறந்த முனிவர்களால் ஸ்தாபிக்கப்பட்ட வழிமுறைகளுக்கு ஏற்ப வயிற்று பகுதியிலும் உடலின் மற்ற பகுதிகளிலும் உள்ள பகவானின் அம்சத்தை தியானித்து கொண்டு இறக்கக்கூடிய ஜீவன்கள் அவரையே நினைக்கும் பொழுது பகவான் அவர்களது மரண பயத்தை முற்றிலும் அழித்து விடுகிறார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அப்பா ஏகப்பட்ட கருத்து மாதாஜி. சூப்பர். Among the followers of the methods set forth by great sages, those with less refined vision worship the supreme as present in the region of abdomen. அதாவது பகவானை எப்படி எல்லாம் சேவிக்கிறாங்க, அதாவது எப்படி சேவிக்கணும்ன்றது ரிஷிமுனிகளால வேத சாஸ்திரங்கள் அடிப்படையில தான் ரிஷிமுனிகளும் சொல்றது. ஆனா குறைமதியாளர்களுக்கு அந்த விஷயம் தெரியறது கிடையாது. சில பேர் இந்த அதாவது நாபிக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த வயிற்று பகுதியில பகவான் அதாவது அன்னமயா அந்த ரூபத்துல சேவிக்கிறது. whereas ஆருணிஸ் worship him as present, ஹிருதயத்துல இருக்கிற மாதிரி ஹிருதயத்துல வழிபடுவாங்க. So in the subtle center from which all pranic channels emanate. பிராணிக் அப்படின்னா அந்த சுவாசத்தை ரிலேட்டடா இருக்கக்கூடிய எல்லாமே வெளிவரும் இல்லையா? இந்த சுவாசம் பிராணமயா, அது அன்னமயா ஒண்ணு, சுவானா அதாவது பிராணமயா அடுத்தது. மேலும் அளவிட முடியாத அந்த பரம்பொருள் அவரை சில பேர் எப்படின்னா வர்ஷிப்பர்ஸ்
உணர்வு, அவர்களுடைய உணர்வு பூர்வமா வந்து அவங்க வந்து அந்த டாப், அதாவது இந்த சகஸ்ராரா இருக்கு இல்லையா, அந்த அந்த அதாவது மேல் பகுதி தலைப்பகுதியில வந்து அவங்க where there is perceive you directly, இந்த சகஸ்ராரா மூலியமா. Then passing through the top of it towards the supreme destination, they reach that place from which they will never again fall into the mouth of death. அப்படின்னா மவுத் ஆஃப் டெத்னா இந்த மிருத்தி லோகத்துக்குள்ள மீண்டும் விழாம அவங்க பாத்துப்பாங்க. அதாவது யோகிகள் வந்து இந்த அதாவது சகஸ்ராரா மூலியமா அவங்க வந்து தங்களுடைய இந்த உடலை நீங்கக்கூடிய அந்த ப்ராசஸ். ஓகே, நம்ம இந்த செகண்ட் கேண்டோ பாகவதம் வந்து பார்த்தோம்னாக்கா நிறைய விஷயங்கள் வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். விஸ்வரூப தரிசனம், விராட தரிசனம், இதெல்லாமே நம்ம அடுத்து படிப்போம். நம்ம இன்னொரு 11 இல்லையா, இன்னொரு 8 சாப்டர் போன பிறகு ரொம்ப டீட்டெயிலா படிப்போம். சோ அதனால அப்ப நம்ம அதை பத்தி பேசலாம். இப்ப நீங்க இதை ஒரு பக்கம் ஹால்ட் பண்ணி வைங்க, சரிங்களா? ஆல்ரெடி உங்களுக்கு ஓரளவுக்கு தெரியும் இல்லையா, ஆகாயத்துல இருந்து சப்தம், அடுத்து வந்து நீரு, இதெல்லாமே நம்ம தொடுபுலன், இதெல்லாம் நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? அது போல வந்து அதனுடைய விரிவங்கங்கள் எல்லாம் நம்ம வந்து இன்னும் ரொம்ப டீட்டெயிலா படிப்போம் நம்ம. சோ அதை அப்படியே பாஸ் பண்ணி வைங்க கொஞ்சம். ஓகே, சோ மேலும் வெவ்வேறு யோக பயிற்சிகள் பாத்தீங்கன்னாக்கா ஸ்ருதி மந்திரத்துல என்ன சொல்லப்பட்டிருக்குனாக்கா, யோகங்கள் வந்து பகவானை வந்து மெடிடேஷனல் யோகா பகவானை வந்து புகழாரங்கள் சூட்டுகின்றது. பல்வேறு யோக பயிற்சி மூலியமா வந்து பகவானை வந்து, அதாவது the most part gradual and full of opportunities for distraction. Authentic methods of yoga, அதாவது நம்ம யோக பயிற்சினாலே நம்ம உடற்பயிற்சின்னு தான் நம்ம நினைப்போம் இல்லையா? ஆனா உண்மையான யோக பயிற்சி வந்து அஷ்டாங்க யோக பயிற்சிகள் தான் இல்லையா? சோ அதாவது யமா, நியமா, அடுத்து வந்து ஆசனா, பிராணா, பிரத்யஹாரா, தாரணா, தியானா, அடுத்து தாரணாஸ்ரயா அப்படின்னு நம்ம வந்து செகண்ட் கேண்டோல படிப்போம். ஓகே, தாரணாஸ்ரயா என்பது பகவானுடைய விராட் ரூபத்தை உணரக்கூடிய ஒன்று. ஓகே, அதை பத்தி நம்ம டீட்டெயிலா படிப்போம், அப்ப நம்ம பார்க்கலாம். மேலும் the manifestation of பரமாத்மா in the heart is very subtle இல்லையா? அதாவது நம்மளால நேரடியா பகவானை பார்க்க முடியறதா, அவர் சூக்ஷ்மமா தான் இருக்கார், நம்ம கண்ணுக்கு புலப்படாத நிலையில தான் இருக்கார். அது அவரை வந்து புரிஞ்சுக்கிறது வந்து நமக்கு மிக மிக கடினமாகும். ஆனால் தன்னுணர்வு பாதையில நிலை பெற்றவங்களால வந்து பகவானை நல்லா புரிஞ்சுக்க முடியும். அதே வந்து ஆரம்ப கட்ட பக்தர்களால வந்து பகவானை வந்து கண்டிப்பா புரிஞ்சுக்க முடியாது. சோ உங்களுக்கு இந்த சட்சற்ற யோகம் உங்களுக்கு நல்லாவே தெரியும் இல்லையா? அதாவது இந்த முதுகு தண்டுவடத்தினுடைய நுனி பகுதி, அதாவது மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்புரகம், அநாகதம், விசுத்தி, ஆகினை, சகசிராரம். ஹரே கிருஷ்ண. அதான் மாதாஜி. அது எல்லாமே நம்ம ஃப்ரண்ட்ல பாக்குறது கிடையாது, பின்னாடிதான் அந்த சக்கரங்கள் எல்லாம் இருக்கு. ஆமா, பின்னாடி பாக்கணும். ஓகே, சோ சட்சற்ற யோகம் வந்து அதுதான் நமக்கு எடுத்துரைக்கிறது. அகம் வைஸ்வானரோ பூத்வா பிராணினாம் தேக ஆஷ்டிதஹ பிராணாபானா சமாயுக்த பாச்சம்ய அன்னம் சதுர்விதம். அதாவது ஐ எம் த ஃபயர், இந்த பிரம்மபுச்சம் இது இருக்கு இல்லையா, அதுல அந்த வரும் இல்லையா, அந்த இதுதான் நம்ம, அதாவது ஃபயர் ஆஃப் டைஜஷன் இல்லையா, அக்னி ஸ்வரூபமா இருக்காரு பகவான் நம்முடைய ஜீரணத்தினுடைய இதுல இல்லையா? மேலும் இந்த சுவாசத்திலுமே வந்து அவர் தான் இருக்கார், காற்றாக இருக்கிறார். உட்சுவாசம், வெளி சுவாசம் அப்படிங்கிற நிலையில உட்சுவாசமும் வரணும். 4 விதமான உணவுப் பொருட்களை வந்து நான் ஜீரணம் செய்யறதுக்கு நான் தான் உதவுகிறேன்னு சொல்றாரு. என்னது அந்த 4 விதமான உணவுகள்? அதாவது சிலது வந்து நம்ம கரெக்ட், இந்த 4 விதமான, சிலது ஜூசியா இருக்கும் அதை உறிஞ்சணும், சிலது வந்து கட்டியா இருக்கும் அதை வந்து மென்று சாப்பிடணும். நக்குதல், சரி, அந்த மாதிரி. So Lord Vaishvanara presides over digestion in general, bestows the capacity of mobility. நம்ம எல்லாரும் ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துக்கு நகர்றோம்னாக்கா இந்த ஜீரண சக்தி ஆனாதான், இல்லைன்னா நம்ம கண்டிப்பா நம்ம உடல்ல வந்து நம்ம உண்ணக்கூடிய உணவு செரிமானம் ஆகவில்லை என்றால் நம்ம வந்து எந்த வேலையுமே நம்மளால செய்ய முடியாது இல்லையா? ஸ்ருதி மந்திரங்கள் கூட வந்து என்ன சொல்றதுனாக்கா, those who limit their meditation in this form to this form of Lord is very less intelligent. அதாவது கிருபா தர்ஷக, அதாவது சோ கிருபா தர்ஷக அப்படின்னாக்க, தர்ஷனாலே கண்கள் இல்லையா? கிளவுடட் பை டஸ்ட்னா கண்ணுல வந்து தூசி விழுந்தா நம்மளால எதையாவது பார்க்க முடியுமா? கண்டிப்பா முடியாது. அது போல குறை மதியுடையவர்களாக கருதப்படுகிறார்கள்.
அதாவது யோக நிலையில நம்ம பகவானை புரிந்து கொள்றது வந்து பார்ஷியல் தான், முழுசா நம்மளால பகவானை புரிஞ்சிக்க முடியாது இல்லையா. இந்த சுப்பீரியர் யோகிஸ் யாரு? ஆருணிஸ். அவங்க யாரு? பகவானை வந்து அதாவது ஹிருதயத்துல வந்து அதாவது இப்ப இது வரைக்கும் வயிறு பகுதியை பத்தி படிச்சோம். ரெண்டாவது ஹிருதயம் இல்லையா. ஹிருதயத்துல பரமாத்மாவுடைய அளவு என்ன சொல்லுங்க? கட்டை விரல். கட்டை விரல். கட்டை விரல் சுண்டு விரலா கட்டை விரலா? கட்டை விரல். கட்டை விரல் மாதாஜி. கட்டை மாதாஜி, கட்டை கட்டை விரல். கட்டை விரல் அளவுக்கு பகவானுடைய அளவு இல்லையா. அளவு. சோ அதுதான் அவருடைய சைஸ். ஆனா நம்மளால பார்க்க முடியுதா? பார்க்க கண்டிப்பா முடியும். நம்மளால இல்ல, பார்க்க முடியல. So he is dependent with the power of knowledge and inspires him with all varieties of practical intelligence. So physical heart இங்க நம்ம சென்ட்ரல்லா நம்ம பாத்தீங்கன்னாக்கா ஹார்ட் வந்து என்ன ஆகும்? பம்பிங் த பிளட், அதாவது உள்ள வந்து அதாவது நல்ல அதாவது தூய்மை அடைந்த ரத்தத்தை எடுத்துக்கிறது. அதுக்கப்புறம் வந்து அழுக்கான ரத்தத்தை வந்து வெளியேற்றுகின்றது. அது எங்க போய் கிட்னில போய் என்ன ஆகுவாங்க? It will get the purification. This is the process இல்லையா. சோ இந்த இது வந்து சர்க்குலேஷன் வந்து போயிட்டே இருக்கும் இங்க. சோ அது மாதிரி நம்ம சுவாசிக்கிறோம் இல்லையா, இது எல்லாமே நாடிகள். ஸோ ஈவன் நம்ம இந்த சுவாசம் வந்து ஹிருதயம் மற்றும் வந்து இந்த நுரையீரல் எல்லா இடத்துலயுமே நம்ம வந்து செல்கின்றது இல்லையா அந்த சுவாசம். ஈவன் வயிற்றுக்கு கூட தேவை இல்லையா. நீங்க வயிற்றுல இருந்து வெளியே வந்து அந்த சுவாசம் வரலன்னா, நம்ம அந்த ஏப்பம் வரலன்னா நமக்கு ஜீரணமே ஆகாது இல்லையா. நாங்க சாப்பிட்டு பாருங்களேன், கொஞ்ச நேரம் கழிச்சு இப்படி ஏப்பம் விடுவோம். நம்ம அந்த ஏர் வரணும் நம்ம கழுத்துல இருந்து வரலன்னா அந்த உணவு வந்து டைஜஷன் ஆகாது. ஸோ தட் இஸ் ஹவு எந்தெந்த இடங்கள்ல வந்து என்னெல்லாம் வந்து இருக்கணும்ன்றத வந்து பகவானுடைய சிருஷ்டி நம்ம பார்க்கணும் இல்லையா. இதெல்லாம் இந்த சிருஷ்டியை வந்து நம்மளால முழுமையா புரிஞ்சுக்க முடியாது. ஆனா ஓரளவுக்கு நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம முயற்சி செய்யலாம் இல்லையா. சோ தியான பயிற்சியை பற்றி தான் இங்க நிறைய கொடுத்திருக்காங்க. இந்த போர்ஷன் யாரெல்லாம் தியானம் கத்துட்டீங்களோ அவங்களுக்கு கண்டிப்பா இந்த பாகம் வந்து புரிய ஆரம்பிக்கும். சோ சுவாச கட்டுப்பாட்டு பயிற்சிகள் இல்லையா. ஒவ்வொரு அங்கத்திற்குமே வந்து சில பயிற்சிகள் உண்டு. எப்படி வயிற்று பகுதிக்கு ஒரு பயிற்சி இல்லையா, அதுக்கப்புறம் முழங்கால் பகுதி தொடை பகுதிகளுக்கு ஒரு பயிற்சி, ஹிருதயத்திற்கு ஒரு பயிற்சி, இப்படி ஆரோக்கியமா இருக்கிறதுக்கான பயிற்சிகள். ஆனா அனைத்துமே அதுல வந்து யோகங்கள் உண்டு. சில போஸ்டர்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா அதுலயே அந்த யோக பயிற்சியில நின்று தவம் செய்யறது எல்லாமே உண்டு. அந்த காலகட்டத்துல எல்லாம் நிகழ்ந்ததுதான் அது அப்படிங்கறத வந்து நாம தெரிஞ்சுக்கணும். ஸ்ரீல விஸ்வநாத சக்கரவர்த்தி தாகுரார் என்ன சொல்றாருன்னா, இதே மாதிரிதான் அவரும் ஸ்ருதி மந்திரங்களுடைய விளக்கத்தை சொல்றார். உதரம் ரமேதி சர்க்காரக்ஷ உபாசதே ஹிருதயம் ரமேதி ஆருண்யோ பிரம்மா ஹைவதே. இப்ப நம்ம படிச்சதுதான் அவர் வந்து இந்த ஸ்லோகத்தின் மூலியமா நம்ம சொல்றார். ஓகே, அன்னமயா பிராணமயா இதெல்லாம் வந்து அதன் வழியா சொல்றார். ஊர்த்வம் துவா ஏவோதா சர்ப தச்சிரோ அஸ்ரயே. அதாவது யாருடைய பார்வை வந்து அதாவது பிரம்மன் வரைக்குமே, பிரம்மன் என்ற நிலையை வந்து அந்த நிலை வரைக்குமே அவங்க வந்து கவரப்பட்டிருக்காங்களோ அது வந்து வயிற்றினுடைய அடிபாகத்தை, அதாவது சுவாதிஷ்டானம் இல்லையா, அந்த சுவாதிஷ்டானத்துல வந்து இருக்கிறதா அதாவது சொல்லுவாங்க. அடுத்து அதாவது பிரம்ம நிலையை அவர்கள் அவ்வாறுதான் உணர்கிறார்கள். சோ வெறுமனே அப்டோமன் ஹிருதயத்துலதான் நம்ம பரமாத்மாவே தரிசனிக்க முடியும். ஆனா இந்த இடத்துல பகவானை பார்க்க முடியுமா? வெறுமனே ஆற்றல் விதத்துலதான் நம்ம வயிறுல இருக்கக்கூடிய உணவு வந்து ஜீரணம் செய்யறது. அதனால பிரம்மன் என்ற நிலை வந்து ஏன் வயிற்றுக்கு சொல்லப்பட்டிருக்கன்னா இதுதான். we are not visualizing. அந்த இடத்துல பகவான் வந்து ரூபம் கொண்டு வந்து இருக்கிறதா நமக்கு ரெஃபரன்சஸ் எதுவுமே கிடையாது. ஆனா ஹிருதயத்துல நம்ம கட்டை விரல் அளவுக்கு பரமாத்மா இருக்காருன்றத நம்ம வேத சாஸ்திரங்கள்ல படிக்கிறோம் இல்லையா. ஆனா ஆருணிகள் வந்து எவ்வாறு வந்து பகவானை வழிபடுறாங்க? அதாவது பரமாத்மா நிலையில அதையும் தாண்டி இன்னொரு ரூபம் கொண்ட ஒரு நிலையில அவங்க வந்து வழிபடுறாங்க. ஒன் ஹூ இஸ் ட்ரூலி பிரம்மன் ரியலைஸ்டு. யார் ஒருத்தர் வந்து அந்த பிரம்ம நிலையில வந்து நிலை பெறுகிறார்களோ அவங்க வந்து அதாவது டிராவல்ஸ் அப்வர்ட் ஃப்ரம் த ஹிருதயத்துல இருந்து எங்க போறாங்க? ஆக்சுவலி இந்த விசுத்தா மூலியமா போய் அதுக்கப்புறம் வந்து ஆக்ஞா சக்கரம் அதையும் கடந்து சகசிராரா மூலியமா வந்து வெளியேறுவாங்க. சதம் சைதகசா ஹிருதயஸ்ய நாதயஸ் தசாம் மூர்தானம் அபிநீக்ஷிதைகா தயோர்த்வம் ஆயன் அமிர்தாத்வம் ஏதி விஸ்வன் அன்யா உத்கிரமேன பவந்தி இல்லையா. There are 101
ஷட்டில் பிராணிக் சேனல்ஸ் அப்படின்னா 101 பாதைகள் இருக்குன்னு சொல்றாங்க. அதாவது எங்க இருந்து, இந்த ஹிருதயத்துல இருந்து மேல போறதுக்கு சுஷும்னா நாடின்னு சொல்லுவாங்க இல்லையா? சோ அதுதான் வந்து மேல அந்த சகஸ்ராரா போறது சுஷும்னா நாடி. ஓகே, பை பாசிங் த்ரூ திஸ் சேனல் ஒன் டிரான்சிடென்ஸ் டெத், அதாவது அவங்க இந்த மரணத்தை வந்து கடந்து செல்கிறார்கள் என்று சொல்லப்படுற. அப்படின்னா மீண்டும் இங்கே வருவது கிடையாதுன்ற அர்த்தம். The other channels are lead directions to the various kinds of rebirths. சுஷும்னா நாடி மூலியமா போறவங்க மீண்டும் இந்த இடத்துல திரும்பி வர்றது கிடையாது. சோ அது மொத்தமே வந்து யோக பயிற்சிகளை பற்றி தான் சொல்லப்பட்டிருக்கு. மகான் பிரபுர் வை புருஷாக சத்வயஸ்ய பிரவர்த்தகாக சுநிர்மலாம் இமாம் பிராப்திம் ஈசானோ ஜோதிரவ்யய அங்குஸ்தாமாத்ர புருஷ அந்தராத்மா சதா ஞானம் ஹிருதயே சந்நிவிஷ்டஹ ஹிருத்யா மனிஷினா மனசாபி விலிக்தோ யாயேதத் விதுர் அமிர்தஸ்தா பவந்தி. சோ இந்த ஸ்லோகம் வந்து மீண்டும் அதே இன்னொரு உபனிஷத்துல இருந்து சொல்லப்பட்டிருக்கு. பரமபுருஷ பகவான் வந்து இந்த பிரபஞ்சத்தினுடைய விரிவங்கத்தை அவர்தான் மேற்கொள்கிறார் இல்லையா? சோ இஸ் பர்ஃபெக்ட்லி பியூர் கோல் அப்படின்னா நமக்கு எல்லாருக்கும் இலக்காக இருப்பவர் அவர். அதாவது பக்குவமான ஒரு குறிக்கோள் யாருன்னா பகவான் தான். நமக்கு எத்தனையோ குறிக்கோள் இருக்கு பௌதிகத்துல, ஆனா ஆன்மீகத்துல பகவானுடைய திருவடிகள் ஒன்றுதான் நமக்கு குறிக்கோள் இல்லையா? சோ அவர் தவறி விடாதவர், பிரகாசமானவர், அனைத்தையுமே கட்டுப்படுத்துபவர். இந்த குவாலிட்டிஸ் எல்லாமே பகவானுடையது. அவருடைய மெஷரிங் த சைஸ் ஆஃப் எ தம்ப் இல்லையா, கட்டை விரல். The Purusha is always present in the as a super world within the hearts of all living beings. நம்ம ஹிருதயத்துல பரமாத்மாவாக கட்டை விரல் அளவுக்கு இருக்கார். So by exercising proper intelligence, அதற்கு நாம ஃபர்ஸ்ட் ஞானத்தை வந்து பயிற்சி பண்ணணும் இல்லையா? அதாவது நாம யாரு, பகவானுக்கு நமக்கு என்ன சம்பந்தம் அப்படிங்கலாம் வந்து உணரக்கூடிய பக்கம் இருக்கணும் நமக்கு. அப்பதான் பரமாத்மாவை காணக்கூடிய சக்தி கூட நமக்கு கிடைக்கும். அப்படின்னா சக்தின்னா ஞானம் இந்த இடத்துல. அதாவது அந்த அளவுக்கு ஒரு நிலைமை வந்து நம்மள நாம மேன்மையுற செய்ய முடியும். So by exercising proper intelligence, one can realize him within the heart. Those who learn this method will gain immortality. அப்போ பிறப்பற்ற தன்மையை வந்து அவர்கள் அடைவார்கள். So ஸ்ரீதர சுவாமிகள் என்ன சொல்றாரு? உதாரதீஷுயா பும்சாம் சிந்திதோ முனி வர்த்மாபிஹி அந்தி மிருத்யோ பயம் தேவோ ரித்கதாம் தாம் உபாஸ்மஹே. So let us worship the supreme lord. நம்ம எல்லாருமே அந்த பரம்பொருளை வந்து இந்த ஹிருதயத்துல குடிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த பரம்பொருளை வணங்குவோம். When mortal beings think of him by the standard procedures, அதாவது நாம் எல்லாருமே மிருத்யு அடையக்கூடியவர்கள் தான் இல்லையா? நம்ம இம்மார்டல் கிடையாது. நம்ம எல்லாருமே இந்த உடல் அளவுல அழியக்கூடியவர்கள். ஆன்மா மட்டும்தான் அழிவற்றது. சோ இந்த அழியக்கூடிய உடல்ல இருக்கக்கூடிய நாம அழிவற்ற அவரை வந்து நாம எவ்வாறு வந்து நமக்கு வந்து அந்த ரிஷிமுனிகள் வந்து எடுத்துரைச்சிருக்காங்களோ அவ்வாறே நாம பின்பற்றினால் இல்லையா, அவர் மீது தியானம் கொண்டால், அவருடைய விரிவங்கங்கள் மீது நாம தியானம் கொள்ளும் பொழுது வெவ்வேறு இடங்கள் இல்லையா, இந்த கழுத்தாண்டு இருக்கிறது விசுத்த நாடி இல்லையா, அங்க வந்து எந்த ஒரு ரூபத்துல பகவான் இருக்கார்? கோவிந்த ரூபம். ஓகே, இந்த கழுத்தாண்ட நம்ம அந்த மந்திரம் சொல்றோம் இல்லையா, இந்த நாமம் வைக்கும் போது ஆக்ஞா சக்கரத்தாண்ட கேசவாய நமக, நாராய நமக, ஹிருதயத்தாண்ட மாதவாய, கோவிந்தாய இல்லையா. அதுக்கு அடுத்து ரைட் சைட்ல வந்து விஷ்ணவே நமக, மதுசூதனாய, திரிவிக்ரமாய, வாமனாய, ஸ்ரீதராய, ரிஷிகேஷாய, பத்மநாபாய, தாமோதராய, வாசுதேவாய ஹெட். ஓகே, இந்த 12 இடங்கள் இத்தனையும் நான் ஏன் சொல்லுங்க, அந்த இடங்கள் எல்லாம் வந்து பகவானுடைய நாமங்கள் வந்து சொல்வதால் ரட்சிக்கப்படுகிறது. ஓகே, அததான் நமக்கு இன்டைரக்டா நம்ம என்ன பண்றோம், we are securing our body. ஓகே, சோ அவ்வாறு நாம தியானிக்கணும். ஓகே, அண்ட் அவருடைய விரிவங்கள். சோ அப்போ நாம என்ன ஆகுனாக்கா, the Lord reciprocates by destroying all fear of death. நமக்கு பயம், மிருத்யு பயத்தை வந்து பகவான் வந்து அந்தே மிருத்யு பயம் தேவோ இல்லையா, நமக்கு இருக்கக்கூடிய பயம் எது? மரணத்தை வெல்வது கஷ்டம். மரணத்தை நாம ஸ்வீகரிக்கத்தான் வேண்டும். ஆனா
பயமின்றி அதை நாம் ஸ்வீகரிக்கணும். இந்த உடலுக்கு ஏற்படக்கூடிய அதாவது இப்ப வரக்கூடிய மரணம் என்பது நாம கண்டிப்பா ஸ்வீகரிச்சுதான் ஆகணும். ஆனா மீண்டும் மரணம் அடையாம இருக்கக்கூடிய நிலையை அடையிறதுக்கான மார்க்கத்தை நாம தேடிக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். ஓகே, சோ இன்றைக்கு நான் இதோட நிறுத்துறேன். வாஞ்ச கல்பதாருபியஷ கிருபா சிந்துபியவச்ச தானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य हरिदास ठाकुर की जय. हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे